தேடிச்சோனிதம் தின்று பல சின்னஞ்சிறே கதைகள் பேசி வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல் செய்து நரைகோடி கிளப்பருவம் மீதி கொடுங்கூற்றுக்கு இணையன பின்வாயும் பல வேடிக்கை மனிதரை போ நான் வீழ்வேனென நினைத்தாயோ நான் வீழ்வேனென நினைத்தாயோ எதற்கும் தயாராக எழுந்துவிட்ட தோழர்களே உம்மை எதிர்க்கும் ஆற்றல் எவனுக்குண்டு தோழனே எதிர்காலம் உன் கையில் எதிரி உந்தன் காலடியில் மனையழிச்சு குண்டாமல் எதிரி நிச்ச நீபோடு புதர்விட்டு சீற்றமுடன் புறப்பட்ட சிறுத்தை என உனக்குள் புதைபட்டு கிடக்கின்ற போர்க்குணத்தை கிளப்பிவிடு அடிபட்டு உதைபட்டு ஓயாது பாடுபட்டு வறுமையால் வதைபட்டு போனவனை வாழ்க்கை பெற உசிப்பிவிடு ஆங்கிலேயன் ஓடிப்போய் 50 ஆண்டு காலமான பின்னும் அறவயிறு கஞ்சிக்கு அடிதடித நடக்குதனா அரசே அரிசி முதல் செருப்பு வரை அள்ளி பிச்சையிடும் அசிங்கத்தை செய்யுதடா மக்கு மழையினா மண்ணால வந்ததனால் மக்கள் வாழ்க்கை மண்ணாகி போச்சடா செக்கு மாடானை சீர்கட்டு தேய்ந்திருக்க திக்கட்டு மூர்பணத்தில் திண்டமாய் திரிகிறானே ஊரான் வரிப்பணத்தில் ஊறு சுற்றி மகிழ்வதற்கு ஊசி முனைகளவும் உறுத்துதல் என்பதில்லை ஊதாரி தனத்தாரை ஊழலை உண்டு பண்ணி உருப்படியா மக்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை தட்டி கேட்க யாரும் தைரியமுடன் வராததால் நாடே தட்டு தனம் புரண்டு தாறுமாறாய் போகுதடா எட்டி நின்று வேடிக்கை நீ பார்த்தால் விரைவில் இந்திய பெருநாடு ஏலத்தில் போகுமடா உன்னை ஆள்பவன் உருவாக்கிய பட்ஜெட் கூட உலக வங்கி நிபந்தனைக்கு உட்பட்டு உருவானதாம் நாட்டு நிலை அறிந்தவன் நமக்கு என்ன என்றிருந்தால் விழா எலும்பு கூட எனக்கு தெரிந்த அளவுக்கு மனுஷ வாழ்க்கை மாறி போனது உருண்ட பூமிக்கு ஒளி கொடுத்த மக்களின் வாழ்க்கை இருண்ட குகையிலாய் இரு சுண்ட கிடப்பதென்ன சொகுசாக வாழும் சோம்பேறி கயவர்கள் சூழ்ச்சியான் நம் உழைப்பை சுரண்டுவதால்தான் சுரண்டலை தடுக்க ஒரு சூத்திரம் கண்டுவிட்டால் பஞ்சத்தால் வறண்டிருக்கும் மக்கள் வாழ்க்கை வளங்குளித்து செழிக்குமடா திரண்டு இருந்து மக்கள் கூட்டம் தெருவுக்கு வந்துவிட்டால் உழைப்பு திருடர்கள் கூட்டம் எல்லாம் திமிரிபிடித்து ஓடுமடா என்றும் விவசாயிகளின் போராட்டம் எல்லட்டும் என்று சொல்லி முக்காமலோ நெல்லு பயிறு 30 கஜம் தண்ணி கிணறு நானிக்காமத்தான் தண்ணியரச்சே நெல்லு பயிரும் கருகி போச்சு முக்காமலோ நெல்லு பயிறு 30 கஜம் தண்ணி கிணறு நானிக்காமத்தான் தண்ணியரச்சே நானிக்காமத்தான் தண்ணியரச்சே நெல்லு பயிரும் கருகி போச்சு முக்காமலோ நெல்லு பயிறு 30 கஜம் தண்ணி கிணறு தக்காளி நட்ட வருஷத்திலே தண்ணி குறைஞ்சது கிணத்திலே தக்காளி நட்ட வருஷத்திலே தண்ணி குறைஞ்சது கிணத்துல தண்ணி இருக்கிற வருஷத்திலே தக்காளிக்கும் விலையில்லை அண்ணன் தண்ணி இருக்கிற வருஷத்திலே தக்காளிக்கும் விலையில்லை காட்டை திருத்தி கழனி வெட்டி கத்திரி நட்டும் காக்கலே காட்டை திருத்தி கழனி வெட்டி கத்தரி நட்டும் காய்க்கணே நான் கடனை வாங்கி சோளத்தை போட்டேன் காலாகாலத்தில் மழையில்லே அண்ணே கடனை வாங்கி சோளத்தை போட்டேன் காலாகாலத்தில் மழையில்லே முக்காமலோ நெல்லு பயிறு 30 கஜம் தண்ணி கிணறு நான் அணிக்காமத்தான் தண்ணி இறைச்சே நெல்லு பயிரும் கருகி போச்சு முக்காமலோ நெல்லு பயிறு 30 கஜம் தண்ணி கிணறு 3 மணிக்கு கம்மிய கூட மோட்டார் போட்ட தண்ணியிலே 3 மணிக்கு கம்மிய கூட மோட்டார் போட்ட தண்ணியிலே அத 3-2 பிரிச்சு பார்த்த முழு நிலத்துக்கும் பாயலே அத 3-2 பிரிச்சு பார்த்த முழு நிலத்துக்கும் பாயலே நான் சொல்லவும் முடியலே தப்பிக்க வழியும் தெரியலே நான் சொல்லவும் முடியலே தப்பிக்க வழியும் தெரியலே மாடானாமா பாடுபட்டும் நம்ம நிலைமை விடியலே அண்ணே மாடானாமா பாடுபட்டும் நம்ம நிலைமை விடியலே முக்காமலோ
முக்காமலோன் என்று பயிரு 30 கஜம் தண்ணி கிணறு. நான் அணிக்காமத்தான் தண்ணி இறைச்சேன், நான் அணிக்காமத்தான் தண்ணி இறைச்சேன் என்று பயிரும் கருகி போச்சேன். முக்காமலோன் என்று பயிரு 30 கஜம் தண்ணி கிணறு. சாப்பிடும் போது லைட் அணையும் சரி கெட்டு தாகணும், சாமத்தில கரண்டு வரும் அதை வச்சுத்தான் பாய்ச்சணும். சாப்பிடும் போது லைட் அணையும் சரி கெட்டு தாகணும், சாமத்தில கரண்டு வரும் அதை வச்சுத்தான் பாய்ச்சணும். சாமத்திலே முடிக்கணும் விடிய விடிய உழைக்கணும், சாமத்திலே முடிக்கணும் விடிய விடிய உழைக்கணும். இப்படி சங்கடமான நிலை இருந்தும் சம்சாரி வாழ்க்கை நிமரலே, இப்படி சங்கடமான நிலை இருந்தும் சம்சாரி வாழ்க்கை உயரலே. முக்காமோனோ முக்காமோனோ நின்று பயிர் 30 கஜம் தண்ணி கிணறு. நீ கிராமத்தான் தண்ணி இறைச்சே, நான் அணிக்காமத்தான் தண்ணி இறைச்சேன் நின்று பயிரும் கருகி போச்சு. முக்காமோனோ முக்காமோனோ நின்று பயிர் 30 கஜம் தண்ணி கிணறு. உழுதவன் கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிஞ்சாது என்பதைத்தான் இன்றைய விவசாயி வாழ்க்கை பிரதிபலிக்கிறது. நன்றி, அடுத்த பதிவில் சந்திப்போம்.